ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சமாக பொருள் வாங்கியிருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சிங்கிள் ஹாட் பாக்ஸு. இந்த ஹாட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நான் ப்ளூ கலர் வாங்கியிருக்கேன். இந்த மேல் மூடி வந்து ஒயிட் கலரில் இருக்குது. நல்லாயிருக்கு, குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. மேலே வந்து மூடிக்கு மேலே வந்து டிசைன் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பிடிக்கிற மாதிரி ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. பாக்ஸ் சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து லஞ்ச் பாக்ஸ். இதை நம்ம பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெட் கலரு மேலே பேகு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸ் என்ன கலர்? பாக்ஸும் ரெட் கலரில் இருக்குது. 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, 2 ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து லென்த்தாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு போகாமல் எல்லாத்தையும் ஒரே இதில் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஸ்பூனும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பேக். இந்த பேக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, ஸ்மார்ட்டாக நல்லாயிருக்கு இந்த பேக். அடுத்தது வந்து டீ கப் பார்க்கலாம். இது வந்து 6 கப்பு 6 பிளேட் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஏன்னா கண்ணாடி கிளாஸு, கீழே போட்டால் உடஞ்சிரும், பார்த்து யூஸ் பண்ணணும். பிளேட் எல்லாமே நல்லாயிருக்கு. பிளேட்லேயும் கப்லேயும் டிசைன் வந்திருக்கு. 6 பிளேட்ஸ் இருக்குது. பிளேட்டில் டிசைன் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. நைஸ். இது வந்து பேக் பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்து வாட்டர் கேன். வெளியே போனால் அது ரொம்ப யூஸ் ஆகும், அதுக்காக நான் வாட்டர் கேன் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 60 ரூபாய். அடுத்தது வந்து வெஜிடபிள் சூப் வைக்கிறதுக்காக கப்பு வாங்கியிருக்கேன். 6 கப்பு இருக்குது, 6 ஸ்பூன் இருக்குது. எல்லோ, க்ரீன், ரெட் 3 2 இது கொடுத்துருக்காங்க. ஸ்பூனும் 6 கொடுத்துருக்காங்க. சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அடுத்தது வந்து நம்ம வந்து கிளாஸ் பார்க்க போகிறோம். ஜூஸ் கிளாஸ் சூப்பராக இருக்குது. அதுவும் 6 கிளாஸ் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் நல்லா திக்னஸாக நல்லா இருக்குது. நான் ஒரு நாள் இதில் ஜூஸ் பண்ணி நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அப்புறம் வந்து வீட்டுக்கான கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டீ கொடுக்கறதுக்காக பிளேட் வாங்கியிருக்கேன். பிளேட் சூப்பராக இருக்குது. ஸ்டீல் பிளேட் ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் ஒரு டேக்ஸாக வாங்கியிருக்கேன் சாம்பார் வைக்கிறதுக்காக. இது வந்து இரும்பு வாணலி. இது வந்து பலகாரம் எதுனா செஞ்சால் தேவைப்படும்ன்றக்காக சின்னதாக அழகாக வாங்கியிருக்கேன். இது சின்ன பாண்டலி, பொரியல் எதுனா செய்ய தேவைப்படும்னு இதுவும் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பெரிய வாணலி. இதுவும் எனக்கு வந்து இதுக்குன்னா ஆனால் கெஸ்ட்டு ஆனால் நிறைய பேர் வந்தாங்கன்னா அவங்களுக்காக செய்யறதுக்காக வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.